எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிற வயசு அவளுக்கு இல்லம்மா. பேசாம இரு, வா போலாம். எங்க? என்ன பண்ண முடியும் நினைக்கிறேன்? வேண்டாமா, இந்த ஊரே நமக்கு வேண்டாம். போயிடலாம், எங்கேயாவது யார் முதலில் படாத மாதிரி போயிடலாமா? நான் எங்கேயும் வரமாட்டேன். இந்த ஊரை விட்டு என்னால ஒரு எட்டு கூட எடுத்து வைக்க முடியாது. பார்த்தாச்சு, இந்த ஊர் நம்மள மெச்சினதையும் பார்த்தாச்சு, அதே ஊர் நம்மள அவமானப்படுத்தினதையும் பார்த்தாச்சு. இனிமே புதுசா அவமானப்படுறதுக்கு என்ன இருக்கு? பசிக்குதுன்னு அழுகிற பிள்ளைங்களுக்கு ஒரு வாய் சோறு போட முடியல. பொம்பளை பிள்ளைங்க மூணும் பாதுகாப்பா தூங்கி எந்திரிக்க ஒரு ஜான் இடம் இல்ல. அடுத்து என்ன செய்ய போறோம் ஏதாவது தெரியுமா? இங்கேயே இருந்தாலும் சரி, எங்க இருந்து எவ்வளவு தூரம் போனாலும் சரி, இதுதானே நம்ம நிலைமை. இது மாற போறது இல்லையே. மாறாதுதான், அதனாலதான் சொல்றேன். இந்த அசிங்கத்தை இதே ஊர்ல இவங்க முன்னாடிதான் பண்ணணுமாமா? உங்களை சாரன் மரியாதையா பேசினவெல்லாம் முகத்துக்கு முன்னாடி காரி துப்பிட்டான். உசுறு போக துடிக்கிறப்போ ஊர் பேர் தெரியாதவன் கூட ஐயோன்னு இறங்கப்படுவான். ஆனா என் கூட பிறந்த அண்ணனே இப்படி நம்மள முச்சந்தில நிக்க வச்சு மானத்தை வாங்கிட்டான். இது பாருங்க, நான் எங்கேயும் வரமாட்டேன். என் புருஷனை தப்பா பேசினவங்க முன்னாடி நான் வாழணும். ஒருவேளை கஞ்சி இருந்தாலும் உழைச்சுதான்டா குடிக்கிறேன். உன்கிட்ட கையேந்த மாட்டேன்னு எல்லா பையன் முன்னாடியும் நெஞ்ச நிமிதி வாழ்ந்து காட்டணும். நம்ம வாழ்ந்து காட்டுவோங்க. என் உசுறு போகும்போது இந்த மண்ல உங்க மடியில தான் போகணும். பிள்ளைங்க பாக்குறாங்க, அழாதீங்க. இந்த ஊர் முன்னாடி என்ன ராணி மாதிரி தான் வச்சிருந்தீங்க. விதிக்கு பொறுக்கல, வீதியில கொண்டு வந்து நிறுத்திடுச்சு. எனக்கு உங்க மேல இன்னும் நம்பிக்கை இருக்குங்க. பொழுது விடியற வரைக்கும் இங்க தங்குவோம். விடிஞ்சதுக்கு அப்புறம் மத்தத பேசுவோம். வாங்க வாங்கம்மா. கொஞ்ச நேரத்துல எனக்கு பசி எடுக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்துலமா, அது வரைக்கும் அப்பா ஒரு காசு சொல்லட்டுமா? ஒரு ஊர்ல மூணு குழந்தைங்க இருந்தாங்களாம்.